அனைவருக்கும் வணக்கம். சிலர் தூங்கும்போது குறட்டை விட்டு தூங்குகின்றனர். குறட்டை விட்டு தூங்குவது சில சமயம் ஆபத்தாக முடியும். தூங்காமல் இருக்கும்போது வராத குறட்டை தூங்கும்போது மட்டும்தான் வருகிறது. ஏனெனில் தூங்கும்போது தொண்டையின் தசைகள் தளர்வடைந்து ஓய்வெடுக்கின்றன. அப்போது மூச்சுப்பாதையின் அளவு குறுகிவிடும். இப்படி குறுகிய பாதையில் சுவாச காற்று செல்ல முற்படும் போது ஏற்படும் சத்தம்தான் குறட்டை. இது புல்லாங்குழலில் எப்படி ஓசை வருகிறதோ அதை போன்றது. நாம் சுவாசிக்கும் காற்று மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழாய் வழியே சென்று நுரையீரலை அடைகிறது. இந்த பாதையில் தடை ஏற்படும் போது குறட்டை வருகிறது. மல்லாந்து படுத்து உறங்கும்போது நாக்கு உள்வாங்கி தொண்டைக்குள் இறங்கி காணப்படும். இதனாலும் மூச்சு பாதையில் தடை ஏற்பட்டு குறட்டை வரும். சளி, மூக்கடைப்பு, டான்சில் வளர்ச்சி, சைனஸ், தைராய்டு போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் குறட்டை வரலாம். உடல் பருமனாக இருந்தாலும் குறட்டை வரும். மது பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் உள்ளவர்களுக்கும் குறட்டை வரும். ஒவ்வொரு நாளும் குறித்த நேரத்தில் தூங்காமல் இருந்தாலும் இரவில் நீண்ட நேரம் கண் விழித்துவிட்டு தாமதமாக தூங்கச் சென்றாலும் குறட்டை வரும். அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை சாப்பிடுபவர்களுக்கும் குறட்டை வரும். குறட்டை விட்டு தூங்குவதை ஒரு சாதாரணமான விஷயம் என்று நினைக்கக்கூடாது. குறட்டை சுவாசத்தையே நிறுத்திவிடக்கூடிய அளவு மிகவும் அபாயகரமானது. தூங்கும்போது ஏற்படக்கூடிய சுவாச கோளாறு தான் குறட்டை. குறட்டை தொடர்ச்சியாக இருந்தால் மூச்சு திணறல் ஏற்படும். சுவாச கோளாறு ஏற்படுவதால் நுரையீரல் பாதிப்படையும். இரத்த அழுத்த நோய், இதய நோய், பக்கவாதம் போன்ற நோய்கள் தாக்கும். மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். அதனால் மூளையும் பாதிக்கப்படும். ஆனால் ஒரு சில நேரங்களில் மூளை விழித்து கொண்டு உடலில் ஒருவித அதிர்வை உண்டாக்கும். அப்போது சுவாசப்பாதை மீண்டும் திறந்து கொள்ளும். இதனால்தான் தூங்கிக் கொண்டிருப்பவரின் குறட்டை சத்தம் திடீரென்று நின்றுவிடும். அடுத்த சில நிமிடங்களில் அவர் உடம்பை குலுக்கிக் கொண்டு மீண்டும் சுவாசிக்க ஆரம்பித்து விடுவார். இப்படியே தொடர்ந்து நடந்தால் இரவில் தூக்கம் கெட்டுவிடும். காலையில் எழுந்ததும் மிகவும் சோர்வாக இருக்கும். எந்த பணியையும் சரியாக செய்ய இயலாது. வேலையில் கவனக்குறைவு மற்றும் ஞாபக மறதி உண்டாகும். கடுமையான தலைவலி வரும். மன அழுத்தம் ஏற்படும். இப்படிப்பட்ட ஆபத்துகள் நிறைந்த குறட்டை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். தூங்கும்போது தலைப்பகுதியை ஓரளவு உயர்த்தி கொள்ள போதுமான தலையணையை வைத்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கமாக தலையை சாய்த்து படுத்து கொள்ள வேண்டும். மல்லாந்து படுப்பதை தவிர்ப்பது குறட்டையிலிருந்து தப்பிக்க ஒரு வழியாகும். உடல் எடை அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்து வர வேண்டும். அப்போது உடலில் உள்ள தசைகள் தளர்வடையும், தொண்டையும் தளர்வடையும். தொடர்ந்து மூச்சு பயிற்சி செய்து வர வேண்டும். அப்போது சுவாசம் சீராகும். தினமும் ஏதேனும் பாடல்களை சத்தம் போட்டு பாடினால் தொண்டை பகுதியில் உள்ள தசைகளுக்கு சிறந்த பயிற்சியாக இருக்கும். குறட்டை வராது. மதுப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கத்தை கைவிட வேண்டும். தேவையில்லாமல் தூக்க மாத்திரைகளை சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட வேண்டி இருந்தாலும் மிக குறைவான அளவுதான் சாப்பிட வேண்டும். இரவில் கொழுப்பு சத்துள்ள உணவை தவிர்க்க வேண்டும். போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இதனால் மூக்கு மற்றும் தொண்டையில் உள்ள திசுக்கள் ஈரப்பதமடைந்து சுவாசிப்பதை எளிதாக்கும். ஆரம்பத்திலேயே டாக்டரிடம் சென்றுவிட்டால் குறட்டைக்கான காரணத்தை கண்டுபிடித்து சரி செய்து விடலாம். நீண்ட காலம் விட்டுவிட்டால் பிறகு தீவிரமான சிகிச்சை எடுக்க நேரிடும். இப்படியெல்லாம் செய்தால் குறட்டை விடுவதை தவிர்த்து விடலாம். அப்போது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.